கட்டுக்கொடி. கட்டுக்கொடியின் மகிமை. இது வேலிகளில் புதர்களில் வளரக்கூடிய ஏறுகொடி இனமாகும். இதன் இலைகள் நீண்டு அகன்று முனை மழுப்புலாக இருக்கும். கரிசல் மண் காடுகளில் இது அதிகமாக வளரக்கூடியது. இலை வேர் மருத்துவ குணமுடையவை. குளிர்ச்சி உண்டாக்கக்கூடிய தன்மையும் அதிக உமிழ்நீர் சுரக்கும் தன்மையும் கொண்டது. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் உள்ள கரிசல் நிலங்களில் தானாக வளர்கின்றது. இலைச்சாற்றை சர்க்கரை நீரில் கலந்து வைத்தால் சிறிது நேரத்தில் ஜெல்லி போல் கட்டியாகும். இப்படி சாறு கட்டியாகி விடுகின்றதால் இதை கட்டுக்கொடி என்று அழைக்கிறார்கள். கட்டுக்கொடி இரண்டு வகைப்படும். இரண்டுக்கும் ஒரே மருத்துவ குணமே. விந்துவை கட்ட கட்டுக்கொடி. விந்து முந்துதலை குணப்படுத்தவும் மற்றும் நீர்த்த விந்துவை கட்டிப்படுத்தவும் கட்டுக்கொடி ஓர் சிறந்த மருந்து. கட்டுக்கொடி நீர் மருந்து பொதுவாக திருமணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலுவை தந்து தாம்பத்திய வாழ்க்கைக்கு சிறந்த ஊக்க மருந்தாகவும் செயல்படும். சிறிதளவு கட்டுக்கொடி வேர் சிறிது சுக்கு மற்றும் மிளகு சேர்த்து அரைத்து 2 டம்ளர் தண்ணீர் விட்டு நன்கு காய்ச்சி தினமும் 3 வேளை இந்த நீரை பருகி வர வாதத்தால் ஏற்பட்ட வியாதிகள் மற்றும் வலிகள் போன்றவை உடலை விட்டு நீங்கும். கட்டுக்கொடி இலைகள் மற்றும் வேப்பிலை கொழுந்துகள் இவற்றை அரைத்து காலையில் சாப்பிட்டு வர சர்க்கரை பாதிப்பினால் ஏற்பட்ட உடல் அசதி, சோர்வு, உடல் எரிச்சல், தாகம் மற்றும் சிறுநீர் பிரியும் போது ஏற்படும் நீர்க்கடுப்பு நீங்கும். கட்டுக்கொடி இலைச்சாற்றை தண்ணீரில் இட்டு அத்துடன் பணக்கண்கண்டு சேர்த்து மூடி வைத்து சற்று நேரம் கழித்து கெட்டியாக மாறிய அந்த கலவையை சாப்பிட்டு வந்தால் பெண்களின் மாதாந்திர பிரச்சனைகள் மற்றும் உடல் சூட்டினால் ஏற்பட்ட உடல் நல கோளாறுகள் தீரும். குழந்தைகள் கை கால் கழுவாமல் உணவு உண்பது போன்ற சமயங்களில் நச்சு தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த பாதிப்பை போக்க கட்டுக்கொடி வேர் மற்றும் களஞ்சி பருப்பு இவற்றை சேர்த்து மைய அரைத்து அதில் சிறிதளவு எடுத்து 1/2 டம்ளர் தண்ணீரில் கலந்து கொடுக்க குழந்தைகளின் வயிற்றில் உள்ள நச்சுக்கள் அழிந்து வயிற்று வலி பாதிப்புகள் அகன்றுவிடும். கட்டுக்கொடி இலைச்சாற்றை சற்று பிழிந்து அதை சிறிது தண்ணீரில் கலந்தால் தண்ணீர் கெட்டியாகிவிடும். அந்த நீரை சருமத்தில் பாதிப்பு உள்ள இடங்களில் தடவி வர சொறி, சிரங்கு மற்றும் சரும வியாதிகள் நீங்கும். கட்டுக்கொடி இலைகளை மையாக அரைத்து அதை பாலில் கலந்து தினமும் 2 வேளை பருகி வர உடல் வலி மற்றும் இடுப்பு வலி நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். கட்டுக்கொடி இலைகளை சாறெடுத்து நீரில் இட்டு சற்று நேரம் கழித்து கெட்டியாகிவிடும். அந்த கலவையை சிறிது எடுத்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வர பெண்களுக்கு மாதாந்திர விளக்கில் ஏற்படும் சோர்வு நீங்கும். மாத விளக்கு சமயத்தில் ஏற்படும் அதிக இரத்த போக்கை கட்டுப்படுத்த கட்டுக்கொடி இலைகள் 10 எடுத்துக்கொள்ளவும். இதை துண்டுகளாக்கி தண்ணீரில் போடவும். இலைகளை கைகளால் நன்றாக பிசையவும். இலை சாறு தண்ணீரில் கலந்து விட்டதும் இலை சக்கையை மட்டும் எடுத்துவிட்டு தண்ணீரை 1/2 மணி நேரம் வைக்க ஜெல்லி போன்று மாறும். 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து காலை மாலை வேளைகளில் சாப்பிட்டு வர அதிகப்படியான உதிரப்போக்கு கட்டுக்குள் வரும். அதிக உதிரப்போக்கை கட்டுக்குள் கொண்டு வரும் அற்புதமான மருந்தாக கட்டுக்கொடி விளங்குகிறது. கட்டுக்கொடி சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கும் ஒரு மூலிகை. உங்கள் வாழ்க்கைக்கும் இந்த கட்டுக்கொடி சிறந்த மூலிகையாக விளங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு மூலிகையுடன் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.